அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசெல்வத்தின் காலை வானிலைக்கு 29/4/2022 வெள்ளிக்கிழமை காலை 6 மணிக்கு ஆடியோவாக பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இன்றைய தினம் முதலில் வானிலை அறிக்கையும் இறுதியில் இந்த புயலை பற்றியும் நம்ம பேச இருக்கிறோம். இதுவரையில் முத்துசெல்வம் அதர்மன் யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தினசரி வானிலை அறிக்கை ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மெசேஜாக வந்துவிடும். முதல்ல பார்த்திங்கன்னா இன்றைக்கான வானிலை நிலவரம். தமிழக தென் மாவட்டங்களின் மீது காற்றின் திசையில் அழுத்தம், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியின் மீது காற்றின் திசை அழுத்தம்னா ஒன்றும் இல்லை, தென்மேற்கு திசையிலிருந்தும் காற்று வருகிறது, கிழக்கு திசையிலிருந்தும் காற்று வருகிறது, வடகிழக்கிலிருந்து காற்று வருகிறது. இரண்டு பகுதிகளிலிருந்து காற்று வரும்போது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் மீதும் அங்கே போய் அழுத்தம் ஏற்பட்டு அதனால் உருவாகக்கூடிய வெப்பச்சலன இடிமலை பரப்பில் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி பெரும்பாலும் இந்த காற்றின் அழுத்தம், காற்றின் திசையில் காற்றின் திசைவேகம் மாறுபாடுன்னு சொல்ல முடியாது. இதை காற்றின் குவிதல், காற்றின் அழுத்தம் இவைகளின் காரணமாக தான் தமிழகத்தில் குறிப்பாக இன்றைய தினம் பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தேனி, தென்காசி, திண்டுக்கல், விருதுநகர், கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழையும், திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்றைக்கு சற்று பரவலாக மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்களில் பரவலாக நாளை முதல், அதாவது இன்றைக்கு அங்கங்கே தொடங்கினாலும் கூட நாளை முதல் படிப்படியாக மெல்ல அதிகரித்து தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போது வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் தென் மாவட்டங்கள், தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நல்ல மழை வாய்ப்பு இருக்குது. நாளை முதல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாளைக்கு கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் ஈரோடு, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் ஈரோடு, சேலம் உள்ளிட்ட பகுதிகளிலும், திருப்பூர் மற்றும் அதனை ஒட்டிருக்கக்கூடிய சில மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது சான்சஸ் இருக்குது. தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மட்டும் இன்றைக்கி பரவலாக மழை இருக்கும். அங்கே விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் சற்று பணிகளை செய்யும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பண்ணுங்கள். மதியத்திற்கு மேலே தான் பெரும்பாலும் மாலை இரவு நேரங்களில் தான் மழை வரும். அதே போல் அந்த உருவாகக்கூடிய புயல் சின்னம் பார்த்திங்கன்னா சாதாரண புயல்கள் மாதிரி உருவாகாது. இது வரைக்கும் நம்ம தாழ்வு மண்டலம், பருவமழை காலம் தவிர்த்து அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த குளிர்காலம் தவிர்த்து இப்போது நம்ம பார்க்கக்கூடிய புயல் சின்னம் நம்ம பார்க்கக்கூடியதல்ல. இதெல்லாம் ஒடிசா, மேற்கு வங்கதேசம் பார்க்கக்கூடிய புயல் சின்னங்கள் மிகவும் தீவிரமாக, அதிதீவிரமாக உருவாகி ஒடிசா, மேற்கு வங்கத்தை கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விரைவில் அறிவிக்கிறேன். நன்றி.